இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா ஒரு 30-35 மினிட் ஆயிடுச்சு. இதெல்லாம் நகர்த்தி போட்டு நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம். கண்ணை பூரா சைடில் மாற்றிட்டு கட்டிட்டு இதெல்லாம் ஆகுது. கட்டிட்டு கல்லில் வெடி கட்டிட்டனுங்க. அதெல்லாம் மாற்றலாம். காசு தள்ளுறக்கு அப்படி போலி தள்ளுவோம். உங்களுக்கு வாய் தான் உண்டு. கிட் போட்டால் மாசு அப்படியே தூக்கி பாருங்க. அது என்னத்துக்கு போட்டு இலையில போட்டா அது கண்ணு காதே கேட்காது. அதுக்கு எப்படி வந்து வச்சு அடிவலி வந்து வச்சுங்க. மதி வீடியோ எடுத்துட்டு மதிப்பிடு. என்னங்களா இருக்கு இங்க பாத்துங்க. ஹாய் சொல்லுங்களா. சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குது?